வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏலகிரியில் இருக்கிற நேச்சர் பார்க், இயற்கை பூங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத தான் வந்துட்டு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஆக்சுவலாக இது என்ட்ரன்ஸுங்க. வெளியில் வந்து 2 கடை இருக்குது. அதாவது கேம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்கள்ல, இந்த நம்ம அடித்தோம்னா ஒரு பொம்மை அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கடை அது. இது வந்து என்ட்ரன்ஸு. இங்கே டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம வந்துட்டு உள்ளே போகணும். இந்த பார்க்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு வந்துட்டு 15 rupees per பர்சனுக்கு. சில்ட்ரனாக இருந்தால் 5 rupeesங்க. பார்க் டைமிங் 9 AM to 7 PM. என்டர் ஆனோன்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆக்சுவலாக மலை மேலே இருக்கிற ஒரு ஃபீலே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்க வந்துட்டு மார்னிங் டில் ஈவினிங் வீடு ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும் அந்த எனர்ஜி லெவல் கொஞ்சம் கூட குறையலங்க. என் பொண்ணு பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா. ஆக்சுவலாக அவள் இப்போ தான் என்ஜாய் பண்ணுறா. இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு எங்கே போனாலும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டா. இப்போ தான் வந்துட்டு அவள் கொஞ்சம் கொஞ்சம் வளர தான் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கா. அவள் முன்னாடிலாம் எங்கேயாவது போனால் என் பசங்க அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரே வாமிட் பண்ணிவிடுவாங்க. கூடவே மருந்து மாத்திரை எல்லாத்தையும் நம்ம கூடவே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பிளேஸ்க்கு தான் இதெல்லாம் என்னோடய பையன் கூட பண்ணலைங்க. இது என்னோடய பொண்ணு, பையன், தம்பியோட பையன். இது என்னோடய ஃபேமிலிங்க. என்னோடய ஃபேமிலி இது என் தம்பி பொண்ணு, இது என்னோடய பையன். ஸோ வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு விளையாடுறதுக்காக வச்சுருந்த பிளேஸ் போல் இருக்குங்க. இது கோவிட்க்கு அப்புறமா வந்துட்டு இதை கொஞ்சம் இது பண்ணாமல் விட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு எம்டியாக இருக்குது. ஆனால் நல்லா வந்துட்டு இங்கே வேலை செய்கிறவங்களும் வந்துட்டு கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறாங்க. பார்க் ஆக்சுவல் க்ளீனாக தாங்க இருந்தது. ஆக்சுவலி இவர் எதை பார்த்து பயந்துருக்காருன்னா, அங்கே வந்துட்டு ஏதோ நிற்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு அது நிற்கிறது கிடையாது, ஒரு மரம். அதை பார்த்துட்டு இவர் சார் வந்துட்டு ஸ்பீடாக நடந்து போயிட்டு இருந்தார். சடனாக நின்றுட்டார். அது பின்னாடி இருக்குது பாருங்களேன், அந்த மரம் வந்துட்டு இது உடஞ்சி விழுந்ததுனால இந்த மாதிரி தெரியுது. இவர் பயந்துட்டு போவே இல்லை பாருங்கள். அப்புறமா அது மரம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே போகிறாரு. இங்கே ஆக்சுவலாக நிறைய வந்துட்டு பலாப்பழம் மரம் நிறைய இருந்ததுங்க. அதில் நிறைய வந்துட்டு காய் பழம் எல்லாமே இருந்துச்சு. நிறைய திரும்புகிற இடமெல்லாம் வந்துட்டு அந்த பலாப்பழம் இது தான் அந்த மோஸ்ட் ஃபேமஸ் போல் இருக்குது. இங்கே நிறைய வெளியிலமும் வந்துட்டு நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. காயும் இருந்ததுங்க, ஒரு நல்ல பெரிய பெரிய காயெல்லாம் இருந்துச்சு. குழந்தைங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க. கால் வலிக்குது போல் இருக்குது, அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஓட ஆரம்பிப்பாங்க.
அவ்வளோதாங்க, பார்க் உங்களை சுற்றி காட்டிட்டோம், நாங்களும் சுற்றி பார்த்தாச்சு. ஸோ நம்ம வந்துட்டு வெளியில் போயிடலாம். ஆப்போசிட்டில் வந்து போட்டிங் இருக்காமா, அதை வந்துட்டு போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அண்ட் ஆப்போசிட்டில் உங்களுக்கு ஏதோ அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு வீடியோ போடுறோம். ஸோ வெளியில் போயிடலாம். வெளியில் 2 கடைங்க இருக்குங்க, பொம்மை கடை, அதாவது கேம்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடை. இதில் வந்துட்டு என்னோடய தம்பிங்க வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இந்த கேமில். ஒரே ஒரு டைம் விளையாடலான்ட்டு. ஆக்சுவலி இது ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ் ஆமாம். ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இவங்க போனாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த தாங்க அந்த ஷாப்பு. ஸோ இதில் தான் வந்துட்டு கேமு. இந்த கேமோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ். இதை வின் பண்ணால் வந்துட்டு ஒரு டெடி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கங்க. வாங்க அவங்க எப்படி விளையாடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்னோடய 2 தம்பிங்க தான் விளையாடுறாங்க. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக வின் பண்ணால் வந்துட்டு இந்த டெடி தாங்க அவர் காட்டுறா இருப்பாருங்க. 3 டெடி, 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ இது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாமா. பட் ஆனால் எல்லாமே விழணுமாங்க. இந்த இது கப்பு எல்லாமே வந்துட்டு கீழே விழுந்தால் தான் இந்த டெடி. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த கேமு. ரொம்ப கரெக்டாக என்னோட சின்ன தம்பி தான் வந்துட்டு அடிக்கிறான். 3 கப் கீழே விழல. ஸோ இன்னும் அந்த 2 சான்ஸில் வந்துட்டு விழுதா பார்க்கலாம். பால் வந்துட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி விழலை. பார்க்கலாம் இந்த 2 சான்ஸில் விழுதா அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஒரு சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ். ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.